வணக்கம். என்ன பெண்ணிய கவிதை எழுதுங்கன்னு சொன்னாங்க. நான் எழுவேன் என்ற தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். கவியரங்கமே கேளுங்கள், மெல்லிசை மீட்ட வரவில்லை நான். நூற்றாண்டு கால நிசப்தத்தின் நெருப்பாக மின்னலென இடியென முழங்க வந்திருக்கிறேன். கவியரங்கமே, நூற்றாண்டு கால இடி மின்னலின் மழையில், தமிழ் மழையில், பெண் மொழியில் இப்போது நனை. இன்றே மாற்றத்தை செயலாக்க நினை. மண்ணில் புதைத்தாலும் வீரிய விதையென விருட்சமாய் எழுவேன். துன்பம் தழைத்தாலும் துணிவெழு நெஞ்சவன் வீரமே அழகென எழுவேன். கட்டுகள் சூழ்ந்தாலும் காற்றென விரிவுறும் சிந்தையின் சீர்தழைக்கும் முந்தி ஒடுக்கம் எழுந்தாலும் ஒளியென நிமிர்வதே பெண்ணின் உயர்வென எழுவேன். தாழ்த்த நினைத்தாலும் தாழாத தலைநிமிர் வாழ்த்தின் வழியென வரும் நாளும் நீத்தார் வலிமையின் நீலொளி போலையன் ஆத்துமம் மீண்டும் எழும். சொல்லால் சுரண்டினாலும் சோராத சிந்தையோள் பெண்ணிவள் என்றே சூறாவளி போல் எழுவேன். காற்றாய் வருவெடுப்பு புத்தியின் பேரொளி என எழுவேன். ஒடுக்கம் எழுந்தினும் ஒளியாய் பரவிடும் உயிரின் உரிமை என எழுவேன். நிந்தை நெருக்கினும் நிமிர்ந்தே நிற்பவள் பெண்ணே என்று நீதியின் குலையா குரலாய் அமைதிப்படுத்த முடியா அலைகளின் முழக்கம் என எழுவேன். பன்னெடு காலம் அடக்கப்பட்ட ஆதி பெண்களின் காலடி சத்தம் ஒளியெழுப்ப வீறு கொண்ட ஏறுவின் நடையாய் வரலாறு திரும்பி பார்க்க நிமிர்ந்து எழுவேன். சோதரிகளின் குரல்களை நெறித்த சங்கிலிகள் உடைக்கும் பெரும் சத்தமென உயர்த்து பேசி புயலாய் முழங்கி எழுவேன். பெண்ணென பிறப்பது பேரொளிதானென உண்மையை உலகிற்கு உணர்த்தும் நாளில் மண்ணின் இருள்கடல் மாறிட விடியலாய் நான் மீண்டும் எழுவேன். அந்நாளில் உதிரா உதிரத்தால் உருகொண்ட நீயே முதல் தீட்டென உரைப்பேன். பெண்ணிலிருந்து வந்தவன் பெண்ணை துரத்தல் ஞானம் என்ற பேதமை மீது உமிழ்வேன். பெண்ணை தொழான், அவளின் பேரெழில் காணான், பெண்ணால் ஆளப்படான், அவள் அன்பில் நனையான், ஆணல்ல பேடி என்பேன். பெண்ணே ஆதிசக்தி, அவளே யாவுமென களிநடனம் புரிவேன். தீம் தருகிட தீம் தருகிட தீம். நன்றி.